Samsung 236 liters frost-free double-door refrigerator. Key features: long-lasting efficient compressor, spacious fridge, convertible freezer. இப்போ இந்த Samsung frost-free double-door refrigerator பத்தின full review பார்க்கலாம். இதனோட capacity 236 liters. Bachelors இல்லனா 2 ல இருந்து 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த fridge ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். And அடுத்து இதுல இருக்கிற இம்பார்ட்டன்ட்டான ஃபீச்சர்ஸை பார்க்கலாம். Convertible freezer. ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்றதுனால ஃப்ரிட்ஜோட டோட்டல் கெபாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இன்னமும் நிறைய ஃபுட்ஸை ஸ்டோர் பண்ணிக்க முடியும். பவர்ஃபுல் ஃபீச்சர். சிங்கிள் டச்ல கூலான ஏர் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா ப்ளோ ஆகி இன்னர் டெம்பரேச்சரை 1 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரெடியூஸ் பண்ணி இன்ஸ்டன்ட் கூலிங்க கொடுக்கும். இதனால ஃபுட்ஸ் எக்ஸ்ட்ரா லாங் ஃப்ரெஷ்னஸோட இருக்கும். அதே மாதிரி பெவரேஜஸ் எல்லாமே குயிக்கா கூல் டவுன் ஆகிடும். டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர். இந்த டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் ஆட்டோமேட்டிக்காவே தன்னோட ஸ்பீடை கூலிங் ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆக்கிக்கும். சோ இது ரொம்ப நாய்ஸ் ஃப்ரீயாவும் பவர் எஃபிஷியன்ட்டாவும் ஒர்க் ஆகும். Deodorizing filter. இது ஒரு odor eliminating filter. இந்த நேச்சுரல் ஃபைபர் deodorizing filter fridge full-ஆ spread ஆகிற மத்த ஐட்டம்ஸோட ஸ்மெல் and bad smell-ஐயும் eliminate பண்றதால food items-ஓட flavor and aroma spoil ஆகாம இருக்கும். LED lights. இதுல இருக்கிற LED lights பாத்தீங்கன்னா ரொம்பவே தின்னா இருக்கிறதுனால ஸ்பேஸ் கெபாசிட்டில எந்த இன்டரப்ஷனும் இருக்காது. And இந்த LED lights-ஓட அட்வான்டேஜஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு கம்ஃபர்ட்டாவும் எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் இருக்கும். Stabilizer free operation. இந்த ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆபரேஷன் ஃபீச்சர்னால வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸோட பயம் இல்லாம தைரியமா யூஸ் பண்ணலாம். ஃபர்தரா பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்ல டஃப் அண்ட் அட்ஜஸ்டபிள் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் கொடுத்திருக்காங்க and ஒரு ஸ்பேஷியஸான வெஜிடபிள் பாக்ஸ் ஷெல்ஃபும் இருக்கு. and கூடவே பாட்டில்ஸ் ஸ்டோர் பண்றதுக்கு தனி ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. and அடிஷனலா எக் ரேக்ஸும் இருக்கு. கடைசியா வாரண்டி. இந்த ஃப்ரிட்ஜ்க்கு சாம்சங் பாத்தீங்கன்னா 10 years ஆஃப் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுத்திருக்காங்க. சோ இந்த சாம்சங் 236 லிட்டர்ஸ் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.